ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இல்லறம். இன்றைக்கி நம்ம இல்லறமில் மஞ்சள் பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பால் குடிக்கிறதுனால உடம்பில் ரொம்பவே எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அதனால் சளி, இருமல் இதெல்லாம் வராமல் தடுக்கும். அதுக்கு முன்னாடி இல்லறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே உடனுக்குடன் அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் 1 டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். பால் நான் காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தால் முதல்ல நல்லா காய்ச்சிக்கோங்க. இப்போது இதனோட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதனோட ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு பட்டை அதை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட தூளாக இருந்ததுன்னா தூள் கூட போட்டுக்கலாம். நான் தூள் தான் போட போகிறேன். இதனோட பொடி பண்ணி வச்ச ஒரு ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி அதை துருவி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பாலை நல்லா கலந்து விடுவோம். கலந்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். அது நல்லா கொதிச்சாதான் நம்ம அதில் போட்ட மஞ்சள், மிளகு, பட்டை, இஞ்சி, ஏலக்காயினுடைய எல்லா ஃப்ளேவரும் அதில் இறங்கும். பால் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதனோட 1 டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். இது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுடுவோம். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பவுடரை மேலே தூவிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய மஞ்சள் பால் ரெடி ஆயிடுச்சு. இதை தினமும் கூட குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. பால் சளி, நெஞ்சு சளி இதெல்லாம் சீக்கிரமே குறைச்சிடும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.